தஞ்சாவூர் சமையல மண்மனம் மாறாம வாஞ்சையோட வழங்குது வைத்தாஸ் கஃபே. கும்பகோணம், கடப்பா, சிதம்பரம், கொஸ்து, அசோகா அல்வான்னு விதவிதமான உணவுகள்ல அறுசுவை படைக்கிற 60 ஆண்டு பாரம்பரியம் கொண்ட வைத்தாஸ் கஃபேக்கு டி நகர், அடையார், ஐயப்பந்தாங்கல் பகுதிகளில் கிளைகள் இருக்கு. ஸ்விக்கி மற்றும் ஜொமோட்டோ வழியா உங்க வீட்டுக்கே வந்து விருந்து படைக்கிறோம். விசேஷங்களுக்கும் செஞ்சு கொடுக்கிறோம். வாயிரும் மனசும் நிறைய வைத்தாஸ் கஃபே. கலர்ஃபுல்லான பேர்ட்ஸை பார்க்கும் போதே ஒரு ஹாப்பினஸ் வரும். அதை தொட்டு தடவி அது கூட விளையாடும் போது மனசு ரொம்ப லைட் ஆகும். பெட்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்படுற எல்லாராலையுமே பெட்ஸை வளர்க்க முடியாது. அதுக்கான டிஃபிகல்டிஸ் நிறையவே இருக்கு. ஆனா இந்த டேம் பேர்ட்ஸ் அப்படி இல்லைங்க. நம்ம வீட்டுக்குள்ள, அபார்ட்மெண்ட்ஸ்ல எந்த பிரச்சனையுமே இல்லாம ஈஸியா வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி விதவிதமான எக்ஸாட்டிக் பேர்ட்ஸை டேம் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லான பிசினஸா மாத்தி இருக்க முஃபாசா பெட் ஷாப் ஓனர் கிரண் கூட தான் இருக்கும். இந்த டேம் பேர்ட்ஸ் பத்தியும் அதோட லைஃப் டைம் பத்தியும், அதுக்கு என்ன மாதிரியான டிசீஸ் வரும், அதுக்கு எந்த மாதிரியான டயட் கொடுக்கலாம் அப்படின்னு பல விஷயங்களை வாங்க விரிவா தெரிஞ்சுக்கலாம். இவனை பார்க்கறதுக்காகவே கூட நம்ம கடைக்கு ரொம்ப காமனா வரவங்க இருக்காங்க. பெஸ்ட் கம்பானியன் பேரட், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு பப்பி, கேட் எது வேணாலும் எடுத்துக்கோங்க, இவனுங்களுக்கு ஈக்குவலா வரவே வராது. உயிரே கொடுப்பாங்கன்னு வாங்கல, அந்த மாதிரியான ஒரு பேர்டு. பெஸ்ட் பெட் கிடைக்கணும்னாலும் அது காக்கட்டுவா தான் இருக்கும். ஒரு வேர்ஸ்ட் பெட் கிடைக்கணும்னாலும் காக்கட்டுவா தான் இருக்கும். கொஞ்சிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சனா இவன் அதை எதிர்பார்க்க ஆரம்பிப்பான். அடுத்த தடவை நம்ம கொஞ்சம் முடியல, கொஞ்சலனா உடனே ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆயிடுவானுங்க. அண்ட் நீங்க என்ன பண்ணாலும் சரி, குழந்தைங்க கிட்டையும் லேடிஸ் கிட்டையுமே பர்சனலா அட்டாச் ஆயிடுறானுங்க. ஒரு நல்ல கேரக்டர் இருக்கக்கூடிய ஒரு பேரட், பட் அட் த சேம் டைம் வந்துட்டு ஒன் ஆஃப் த நாய்ஸியஸ்ட் பேரட். ஸோ மக்காவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெரிய மக்காவ்ஸோட சின்ன மக்காவ் ஸ்பீச் கிளாரிட்டி ஆக்சுவலாக வந்து தெளிவாக இருக்கும். டிவோர்ஸ் பர்சன், டிப்ரெஷன், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாமே வந்து பேச்சு துணைக்கு ஒரு நல்ல பேரட். டாக்கிங் வந்து ரொம்ப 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 தெளிவாக இருக்கும் அண்ட் புரிஞ்சு பேசும். நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக அதோட அவுட்புட் வேறு லெவலாக இருக்கும். ஸோ அப்படி பிடிச்சி போன ஒரு விஷயம்தான் இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸாக மாறி இருக்கு. சொல்லுங்கள், எப்படி அந்த பேர்ட்ஸ் லவ் வந்துச்சு, அது எப்படி ஒரு தீரா காதலாக மாறுச்சு, அண்ட் அந்த குட்டி ஸ்டோரியை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக பேர்ட்லேருந்து ஆரம்பிக்கல நம்மளது. ஏன்னா இனிஷியலாக ஃபிஷஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணது. ஃபிஷஸ் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக இந்த பீட்டா ஃபிஷஸ், ஃபைட்டர் ஃபிஷஸ்ன்னு சொல்கிறோம்ல அது. ஸோ அது ஒரு கிரேஸில் போய்கிட்டு இருக்கும் போது தான் பேர்ட்ஸ் வந்து காக்டெயில் வந்து ரைஸ் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே இப்போது போய்கிட்டு இருக்கு. உங்களோட பெட் ஷாப்பில் எவ்வளோ வெரைட்டியான பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, எந்த பேர்டு எல்லாருமே வந்து சூஸ் பண்ணுறாங்க, எதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங், அதை பற்றி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து பேர்ட்ஸ் மட்டும்தான். ஸோ டாக் அண்ட் கேட் நான் வளர்த்தது கிடையாது. ஸோ பேர்ட்ஸ் மட்டும்தான் நான் ப்ரைமரியாக டீல் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது வந்துட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுகர் கிளைடர்ஸு, ஹெட்ஜாக்ஸு, ஸோ இதை நானே ப்ரீட் பண்ணுறேன், அதையும் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் இங்கே வச்சு. இது இல்லாமல் இப்போ கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இந்த லீகலைசேஷன் வந்ததுனால ஸ்னேக்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் லைக் பால் பைத்தான்ஸு, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நாங்களே ப்ரீட் பண்ணிட்டு we are giving. இங்கே நீங்கள் வச்சுருக்க இந்த டேம் பேர்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான ஃபுட் எல்லாம் கொடுத்தா அவங்கள ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம்? இப்போ நம்மக்கிட்ட ஆக்சுவலாக வந்துட்டு 3 டைப் ஆஃப் லாரிஸ் இருக்குது. ஸோ இவன் வந்து கார்டினல் லாரி, இவர் தான் இருக்கையில் குட்டி. இவர் வந்து மொலக்கன் ரெட் லாரி, ஸோ இவருக்கு கொஞ்சம் பெரியவர். இவர் வந்து ரெகுலர் ரெட் லாரி. ஸோ ரெகுலராக வந்து ஒரு ரெட் லாரின்னு நீங்கள் பார்க்கும்போது இதை தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இது வந்து நம்மக்கிட்ட இருக்க இந்த 3 டைப்பு. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் டாக்கிங் எபிலிட்டி பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு குழந்தை வந்து பேசிச்சுன்னா என்ன மாதிரியான ஒரு வாய்ஸ் இருக்கும், ஒரு 3 வயசுலேருந்து 4 வயசு மழலை பேச்சு இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு பேச்சு தாராளமாக இருக்கும் ஒரு இந்த பேர்ட் கிட்ட. ரெண்டாவது, இவனுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஃபீட்பேக் வந்துட்டு துரு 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 துருன்னு ஓடிக்கிட்டே ஒரு ஃபுல் ஹேண்ட்லிங் உங்களால் பண்ண முடியும். இவங்களில் எல்லாரையுமே அந்த கடிக்கிறது, அந்த நிபிள் பண்ணுறது, இந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. குழந்தைங்க கிட்டையும் லேடிஸ் கிட்டையுமே பர்சனலாக அட்டாச் ஆயிடுறானுங்க. கிட்ஸ் கிட்ட நான் எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு இருக்க டிஸ்அட்வான்டேஜ். ஸோ கிட்ஸ் வந்து ஆப்வியஸாக வந்துட்டு பிரைட்டர் கலரை தான் வந்துட்டு சூஸ் பண்ணுறாங்க. செகண்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஃபெதர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கும். ஸோ இதை டச் பண்ணும்போது மற்ற ஃபெதரை காட்டிலும் இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்கும். லாரி வெரைட்டியில் இருக்கிற எல்லாமே ப்ரஷ் மாதிரி இருக்கிறதுனால கீழே உதிர்ந்துடும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அந்த மூக்குக்குள்ளே ஏறுறது, ஏரில் சஸ்பெண்ட் ஆகிறது இது இருக்காது.
ஸோ இது ஒரு அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக பூப்பு இருக்கும். எனக்கு அது இருக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஸ்ப்ரவுட்ஸுக்கு பேர்டை பழக்கலாம். சீட் அண்ட் நட்ஸ் கொடுக்கக்கூடாது இவனுங்களுக்கு. சீட்ஸ் அண்ட் நட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபேட்டு சேர்ந்து லிவர் வீங்கிறதுக்கான ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக நான் ஒரு பேரட் வளர்த்துட்டு இருக்கேன், திடீர்னு இறந்துருச்சு, என்னன்னே தெரியல. ஸோ டிவார்ம் பண்ணியிருக்க மாட்டாங்க, டயட் தப்பாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு கார்டியாக் அரெஸ்ட் வர மாதிரி இவங்களுக்கும் வரும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக 35 இயர்ஸ் ப்ளஸ் இருந்துருவாங்க. ஸோ டயட்டிங் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும், க்ளீனிங் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். அது இருந்துச்சுன்னா இவனுக்கு வந்து ஒன் ஆஃப் த பர்ஃபெக்ட் பெட்டு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சன் கன்யூர். ஸோ இதில் நம்ம கிட்ட 2 ஏஜ் கேட்டகரி ஆஃப் பேர்டு இருக்கு. ஸோ அவன் வந்து அடல்ட்டு மேலு, இவர் வந்துட்டு யங்கு குட்டி. ஒரு நல்ல ஒரு பெட்டு, ஒரு லாங் டைமுக்கு வந்துட்டு ஒரு 20+ இயர்ஸ் உங்களுக்கு தாராளமாக ஒரு லைஃப் ஸ்பேன் இருக்கும். பேர்டோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்லேயே மெச்சூர் ஆயிடுது. ஸோ இந்த கலரேஷன் வரதுக்குலாம் ஒரு 2 இயர்ஸ். ஒரு நல்ல கேரக்டர் இருக்கக்கூடிய ஒரு பேரட்டு. பட் அட் த சேம் டைம் வந்துட்டு ரொம்ப நாய்ஸி, 60-70% நாய்ஸ் வந்து இவனுங்க மட்டும்தான் மேக் பண்ணுறது. ஸோ ஒன் ஆஃப் த நாய்ஸியஸ்ட் பேரட்டு. கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி இருக்கவங்க வந்துட்டு சூஸ் பண்ண வேண்டாம். பட் நம்ம ஊர் கிளைமேட்டை பொறுத்து கொண்டு வர பார்த்தோன்னா இது எல்லாமே ஈஸியாக தாங்கிடுவானுங்க. அண்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்லி. லைக் உங்களுக்கு வந்துட்டு ஒரு குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல இன்ட்ராக்டிவான ஒரு பேரட்டாக இருக்கணும், ஒரு லாங் டைம்க்கான இன்ட்ராக்ஷன் இருக்கணும், அந்த மாதிரி நினச்சிங்கன்னா டெஃபினெட்லி கோ ஃபார் அ சன். ஃபீடிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவனுங்க வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே சாப்பிடுவாங்க. இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக சீடு நிறையா சாப்பிடுவாங்க. ஸோ சன்ஃப்ளவர் சீடு பேசிக்காக கொடுக்கலாம். தென் வந்துட்டு நீங்கள் சஃபோலா சீட்ஸு, பம்கின் சீட்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துக்கலாம். ஸோ பேசிக்காக சீட்ஸு ஒரு 30-40% கொடுக்கலாம். மீதி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தரலாம், ஸ்ப்ரவுட்ஸ் தரலாம். ஸ்ப்ரவுட்ஸ்லாம் தந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல சைஸ் வரும் பேர்டு. சைஸ்லாம் வரதுக்கு நீங்கள் ஸ்ப்ரவுட்ஸ் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளூ குவேக்கர் பேரட்ஸ். நான் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணி ப்ராப்பராக போன ஒரு பேரட்னா இவனுங்க. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரா நேச்சர் வந்து ஒரு பேரட் கிட்ட எதிர்பார்க்குறாங்க. டாக்கிங் இருக்கணும், எப்படி புரட்டி போட்டு விளாண்டாலும் விளாண்டுருணும். பேர்டு வந்துட்டு இந்த கடிக்கக்கூடாது, ரொம்ப நாய்ஸியாக இருக்கக்கூடாது, இன்ஃபெக்ஷன்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடாது. டயட்டு முக்கியமாக வந்துட்டு எதுனாலும் சாப்பிட்டுக்கணும். சீடு கொடுக்குறீங்களா, ஃப்ரூட்ஸ் கொடுக்குறீங்களா, வெஜிடபிள் கொடுக்குறீங்களா, ஒரு பேசிக்கான ஒரு டயட் எது கொடுக்குறீங்கனாலும் சாப்பிட்டுக்கணும், அந்த மாதிரியான ஒரு டயட். ஸோ இது எல்லாமே வந்து இவனுங்க கிட்ட வந்து 45 ஆக ஆரம்பிச்சிது. இதுலேயே வந்து க்ரீன் கலர் வச்சுருந்தோம், ப்ளூ வச்சுருந்தோம். ப்ளூலேயே வந்துட்டு 2 வேரியேஷன் ஆஃப் ப்ளூ சின்னமனும் வச்சுருந்தோம், பேலடும் வச்சுருந்தோம். எல்லோவில் வந்து எல்லோவும் வச்சுருந்தோம், க்ரீமினோவும் வச்சுருந்தோம், எல்லோ பேலிடும் வச்சுருந்தோம், ஆல்பினோவும் வச்சுருந்தோம். ஸோ இது எல்லா கலர்ஸையுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ அது எல்லாமே ப்ராப்பராக வந்துட்டு எல்லாரையும் ரைஸ் பண்ணிட்டு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரைசிங் ரொம்ப ஈஸி, பட் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நிறைய பேர் வந்துட்டு ரைஸ் பண்ணும் போது அந்த பேர்டு அந்த சைஸில் இருக்க மாட்டேங்குது, அந்த கொழுகொழுப்பு இருக்க மாட்டேங்குது. ஸோ அந்த கொழுகொழுப்பு இருந்தால் மட்டும்தான் குவேக்கர்ஸ் வந்து அந்த ஓடாமல் இருக்குது. ஸோ சைஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஹேண்ட் ரைஸ் பண்ண முடியலை, இல்லை தெரியல, டைம் இல்லை, இந்த 3 ரீசனுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து குவேக்கர்ஸை எடுக்கவே எடுக்காதீங்க. ஹேண்ட் ரைசிங் ரொம்ப ரிஸ்கி, ரொம்ப நாய்ஸி கிடையாது, தாராளமாக அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாமே வச்சுக்கலாம், ப்ராப்பராக இருக்கும். அண்ட் டாக்கிங் எபிலிட்டி அண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்கும். ஸோ இவனுங்க பேசுகிறது எல்லாமே உங்களால் வந்துட்டு ஈஸியாக வந்து புரிஞ்சிக்கிற தன்மையில் தான் இருக்கும். ஸோ இவங்களோட நாக்குமே வந்து தட்ட நாக்கு தான், நம்மள மாதிரியான நாக்கு தான். ஸோ அவங்களுக்கு பக்கல் கேவிட்டி அதிகம், ஸோ சவுண்ட் ரெசனன்ஸோட ஸ்பேஸ் அதிகம். ஸோ ஈஸியாக பேசிடுவானுங்க, பேசுகிறதுல பிரச்சனை இருக்காது. ரொம்ப ஒரு கட்லியான ஒரு பேரட்டு. அண்ட் இவங்களோட லைஃப் ஸ்பேன் 25 இயர்ஸ் தாராளமாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சீசன் வந்து மார்ச் டு மேக்ஸிமம் செப்டம்பர். ஸோ அது வரைக்கும் தான் குட்டீஸ் வரும். ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹைப்ரிட் கனூர். ஸோ ஜண்டே கன்யூர் மேலுக்கும் பைனாப்பிள் கன்யூர் ஃபீமேலுக்கும் பிறந்த ஹைப்ரிட் குட்டி. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தது. ஸோ அதனால தான் நம்ம சேலுக்கும் உடனே கொண்டு வரல. இவங்களை ஆக்சுவலாக வந்து ஒரு 9 months கிட்ட வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நம்மளே. ஸோ வளர்த்துட்டு இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குது இதெல்லாமே பார்த்துட்டு தான். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பைனாப்பிள் கன்யூரோட அந்த க்ரீன் சீக்கு, இந்த சீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி க்ரீன் தெரியும். ஹைப்ரிடு கம்பேரிட்டிவாக ரொம்ப ரேர். இப்போதைக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஜ் இந்த குவாலிட்டியில் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒரு கலெக்டபிளாக பார்க்குறீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் பேர்ட். சீக்கிரமாக தேடி உங்களால் கண்டும் பிடிக்க முடியாது இந்தியா ஃபுல்லாகவுமே. ஸோ அந்த அளவுக்கு ரேரான ஒரு பேர்டு. ஸோ இப்போ மக்காவுஸ்னாலுமே வந்துட்டு இந்த பின்னாடி இருக்கவங்க மாதிரி பெருசாக தான் இருப்பான்றது வந்துட்டு எல்லாரோட கருத்து. ஸோ இப்போ இங்கே நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா மினி மக்காவ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ காலர்ட் மக்காவ், ஒன் ஆஃப் த பெஸ்ட் டாக்கிங் மக்காவ்.
ஸோ மக்காவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெரிய மக்காவ்ஸோட சின்ன மக்காவ் ஸ்பீச் கிளாரிட்டி ஆக்சுவலாக வந்து தெளிவாக இருக்கும். ஸோ இவருக்கு வந்து அந்த காலர் கிட்ட இருக்கிற அந்த எல்லோ மட்டும் இவனுடைய ஒரு டாமினண்டான ஒரு விஷயம். டெய்ல மட்டும் உடச்சிக்கிட்டான், பட் டெய்ல் மட்டும் ரெட்டிஷாக இருக்கும். ஸோ இவனுங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு மக்காவ் அந்த ஒரு பெரிய பேரட்டு அந்த அந்த ஒரு லஷ்ஷான ஒரு கலரேஷன் இது எல்லாமே பார்க்குறீங்கன்னா யூ கேன் டெஃபினெட்லி கோ ஃபார் திஸ். ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு க்ரீனுமே வந்துட்டு இவங்களுக்கு வந்து வளர வளர உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் மிலிட்ரி க்ரீன் இருக்கும் அண்ட் ப்ளூ இருக்கும் அண்ட் மண்டை வந்துட்டு ஆஸ் யூஷுவல் பிளாக் இங்கே தெரிகிற மாதிரி அண்ட் காலரில் இருக்க அந்த எல்லோ இருக்கும். ஸோ ஒரு மிக்சடான ஒரு கலர் அண்ட் முக்கியமாக மக்காவுக்கே உழுக்கான அந்த ஃபேஸ்கில் இருக்க அந்த பேட்ச், மக்காவுக்கான அந்த ஃபேஸ் பேட்ச். ஸோ இது வந்துட்டு இவனுங்க கிட்ட வந்துட்டு 100% எப்பயுமே. ஸோ இப்போ இவனுங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டயட்டு, ஸோ இவனுக்கு வந்து சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால இவனுங்க வந்து நட்ஸ் எல்லாமே சாப்பிட மாட்டானுங்கன்னு இல்லை, நட்ஸ் எல்லாம் சூப்பராகவே சாப்பிடுவானுங்க, நிறையாவே தேவைப்படும். ஏன்னா இவனுங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிரேசில், பனாமா இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இவங்களும் ப்ளூ அண்ட் கோல்ட் மக்காவ்ஸ், கிரீன் விங் மக்காவ்ஸ் கூடயே தான் இருக்கிறவனுங்க. அண்ட் ஒரு கிரே பேரட் எடுக்கிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ். ஸோ கிரே வந்து வளர்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், மற்றவங்க முன்னாடி பேர்ட் மொக்க கொடுத்துரும். ஸோ மற்றவங்க முன்னாடி பேசாது டக்குன்ட்டு. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. யார் என்ன வந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து யார் வந்தாலும் ஒரு ஹலோ, குட் மார்னிங் என்ன நீங்கள் சொல்லி தரீங்களோ அதை அவன் ஆட்டோமேட்டிக்காக சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். ஸோ காக்கட்டோ மாதிரி உங்களுக்கு வந்து விளையாடும் போது ஏதோ ஒன்று ரேண்டமாக நீங்கள் பண்ணுறீங்க, பேர்டு வந்துட்டு கடிக்குது, அது வந்து கட் பண்ணிடாது, ஒரு க்ரஷிங் ஃபோர்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு வந்து வலிக்காது. ஸோ ஒரு குழந்தைகிட்ட கூட தாராளமாக விடலாம். லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 35+ இயர்ஸ், ஒரு 40 இயர்ஸ் கிட்ட இருப்பானுங்க. ஆவரேஜாக வந்து மெச்சூரிட்டி பீரியட் ஒரு 5 இயர்ஸ் ஆகும். டயட்டிங் நான் சொன்ன மாதிரி நட்ஸு, சீட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் மேண்டேட்டரியாக கொடுக்கணும். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மொலுக்கன் காக்கட்டோ, ஸோ சாலமன் கிரஸ்டட் காக்கட்டோன்னு சொல்லுவாங்க. சாலமன் ஐலாண்ட்ஸ்லேருந்து வரவனுங்க இவனுங்க. ஒரு பப்பி இல்லை கேட்டு எது வேணாலும் எடுத்துக்கோங்க, இவனுங்களுக்கு ஈக்குவலாக வரவே வராது. அந்த பாசத்துலேயும் என்னன்னாலும் சரி உயிரே கொடுப்பாங்கன்னு வாங்கல, அந்த மாதிரியான ஒரு பேர்டு, ஒரு எமோஷ்னலான கம்பானியன். இவங்களோட கண்ணுலேருந்து எல்லாமே லைக் லிட்ரலாக கம்யூனிகேட் பண்ணும் நம்மக்கிட்ட. இவங்களோட டயட்டில் வந்து ஃபேட் ரொம்ப கம்மியாக தான் தரணும். அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து கார்னு, ஓட்ஸு, லாங் ஓட்ஸ் கொடுப்போம். அண்ட் சன்ஃப்ளவர் சீட் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்போம். ஸ்ப்ரவுட்ஸ் அதிகமாக தருவோம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் அதிகமாக தருவோம். எல்லோ கலர்ட் மக்காவ்ஸை விட இவனுங்களுக்கு வந்துட்டு ஃபேட்டோட கண்டென்ட் கம்மியாக தான் தரணும். இது எல்லாமே நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கனாலுமே போதும், சைஸ் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அண்ட் ரெண்டாவது இவங்களுடைய பாசம். உங்களுக்கு ஒரு பெஸ்ட் பெட்டு கிடைக்கணும்னாலும் அது காக்கட்டோவாக தான் இருக்கும், ஒரு வேர்ஸ்ட் பெட் கிடைக்கணும்னாலும் காக்கட்டோவாக தான் இருக்கும். தேர் கிளிங்கி. ஆக்சுவலாக காக்கட்டோஸ் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பெட்டர் நீங்கள் ஃபுல்லாக ஹேண்ட் ரைஸ் பண்ணப்பட்ட ஒரு செல்ஃபிட்டிங் பேர்டாக எடுக்கிற போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சால்வ் ஆகும். பிகாஸ் நீங்கள் வந்துட்டு பேரண்ட் கிடையாது, ஸோ நீங்கள் ஊட்டணுன்ற அவசியம் பேர்டுக்கு கிடையாது. ஸோ அவனுங்க வந்து வீண் ஆயிட்டோம், ஸோ வெளியில் வந்துட்டோம், ஸோ சாப்பிட்றது வந்துட்டு இவங்க ப்ரொவைட் பண்ணுறதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஒரு பேரண்டல் கேர் வந்து நீங்கள் கொடுக்கணுன்ற அவசியம் இருக்காது. மற்ற பேர்டு வெளியில் வந்துருச்சுன்னா உடனே கேர் பண்ணிப்போம், லைக் உடனே எடுத்து உள்ளே விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். பட் ஆனால் இவனை வந்து வெளியில் வந்துட்டானாலுமே ஸ்டாண்டில் விட்டுருவோம். இண்டிபெண்டன்சி இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் வந்து எப்பயுமே வெளியில் எடுத்து கொஞ்சிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சேன்னா இவன் அதை எதிர்பார்க்க ஆரம்பிப்பான். ஸோ நம்ம வெளியில் வந்துட்டோனாலே இவங்க கொஞ்சுவாங்க. ஸோ அடுத்த தடவை நம்ம கொஞ்சம் கொஞ்சலைன்னா உடனே ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகிடுவானுங்க. ஸோ ஒரு பப்பி மாதிரி தான், ஆனால் லைஃப் லாங் பப்பி, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு ரொம்ப ஒரு கிளிங்கியான ஒரு பாசம் இருக்கும். அண்ட் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி ஒரு குழந்தை மாதிரி அப்படியே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ரக்கையை தூக்கலாம், என்ன வேணாலும் எங்கே வேணாலும் நீங்கள் நோண்டிக்கலாம். பட் அந்த கடிக்கிறது இல்லை ஹிஸ் கூட பண்ணாது. ஸோ அந்த ஒரு நேச்சர் இவனுங்க கிட்ட ரொம்பவே இருக்கும். மேஜர் அட்ராக்ஷன் வந்து லைஃப் ஸ்பேன் தான். 50+ இயர்ஸ் இருந்துருவானுங்க. அண்ட் மெச்சூரிட்டி ஒரு 5 to 10 இயர்ஸ் உள்ள மெச்சூரிட்டி இருக்கும். ஸோ அது வந்து இண்டிவிஜுவல் பேர்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ப்ரீடிங் பொறுத்த வரைக்கும் இவனுங்க வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ 2 eggs தான் வைப்பாங்க, மேஜராக ஒரு பேபி தான் வரும். ஸோ இது வந்து இயர்லி ஒன்ஸ் தான் நடக்கும். இப்போ இவனுடைய டிஸ்ட்ரக்ஷன் மோடு வருவோம். ஆக்சுவலாக இந்த ஸ்டாண்டையுமே இப்போ அவன் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு இருக்கான், அசால்ட்டாக பிடிச்சி எடுத்துட்டான். ஸோ நம்ம கையெல்லாம் எடுக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு மேட்ரே கிடையாது, அசால்ட்டாக எடுத்துருவாங்க. பட் ஆனால் இவனுங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கை நம்மளோட ஸ்கின்னுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மென்மையாக பார்த்துக்கணுன்றது இவனுங்களுக்கு தெரியும். என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு காக்கட்டோ கடிக்குமோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் பயப்படவே வேணாம். பட் ஆனால் அதே பேர்டு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு சோஃபாக்கு விடுறீங்க, ஒரு சேருக்கு விடுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் வைக்கணும். பிகாஸ் பிச்சு போட்டுருவானுங்க. பட் ஆனால் நம்ம கையை கடிக்குமா அதெல்லாமே வந்து நம்ம பயப்பட தேவையில்லை.
இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா காலா காக்கட்டு. ஸோ ரோஸ் பிரஸ்டட் காக்கட்டுன்னு சொல்லுவோம். ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் ஒரு 40+ இயர்ஸ் இவனுங்களும் வந்துருவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு காக்கட்டு நீங்கள் எடுக்கிறீங்க, எனக்கு நாய்ஸியாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்கன் காக்கட்டு இதுக்கு முன்னாடி எடுத்தது கொஞ்சம் நாய்ஸி கம்பேரிட்டிவாக. பட் இவனுங்க வந்து நாய்ஸ் கம்மி. ரெண்டாவது வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு மேனேஜபிளான சைஸில் வேணும்னா டெஃபினட்டாக கோ ஃபார் காலா. ரொம்பவே ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு பேர்டு. ஸோ உங்களுக்கு அந்த ஃபிங்கருக்கு எந்த அளவுக்கு ப்ரெஷர் போடணுன்றது அந்த பேர்டுக்கு தெரியும். அட் தி சேம் டைம் சோஃபா இது எல்லாத்துக்குமே என்ன ப்ரெஷர் போடணும்னு தெரியும். டயட்டிங் கண்டிப்பாக ஃபைபரஸ் டயட் தான் கொடுக்கணும். ஸோ பெல்லட் டயட் மெயின்டைன் பண்ணுறது இன்னமும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இவனுங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துட்டு ஒபிசிட்டி வரும் மெச்சூரிட்டி பீரியட். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 10 இயர்ஸ் இவனுங்களுக்குமே. அண்ட் ரெண்டாவது காலால 2 சப்ஸ்பீஷிஸ் இருக்குது. ஸோ இது ஒன்று. ஸோ இது வந்து பபிள் கம் கலரில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ரெட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியான கலரு. கண்ணை சுற்றி வந்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் பொங்குன மாதிரி இருக்கும். ஸோ அது வந்துட்டு இன்னொரு டைப். பட் மற்றபடி வந்துட்டு உங்களுக்கு அதில் கேரக்டர் டிஃப்ரென்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வந்துட்டு இருக்கிற மாதிரி எந்த இதுவுமே பார்த்ததில்ல. அண்ட் ரெண்டாவது இவனுங்களை பொறுத்த வரைக்கும் பாண்டிங் ரொம்ப துருத்துருன்னு இருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அவனுக்கும் இவனுக்குமான டிஃப்ரென்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். எதனா ஒன்று பேசிட்டு எதனா ஒன்று பண்ணிக்கிட்டு ரொம்ப க்ளவுனிஷாக இருப்பானுங்க. கேஜ்குள்ளேயே போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்துட்டு காலாவை மெயின்டைனே பண்ண முடியாது. சம்மரை வந்து அசால்ட்டாக தாங்கிடுவானுங்க, பிரச்சனையே கிடையாது. வின்டரில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டா போதும். ஸோ வின்டருக்கு முன்னாடி டிவார்மிங் கண்டிப்பாக காலாவை பொறுத்த வரைக்கும் பண்ணிடணும். ஏன்னா வந்து இவங்க வந்து மெயின்லேண்ட் ஸ்பீஷிஸ். வீட்டில் ஒரு குழந்தைக்கு இல்லை வீட்டில் நீங்கள் தனியாக இருக்கீங்க, லைக் ஹவுஸ் ஒய்ஃப் இந்த மாதிரியான பீப்புள், ஸோ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, இந்த மாதிரினா தாராளமாக காலா போகலாம். பட் ஆனால் மேக் ஷுர் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பேர்டு எல்லாமே லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனால் சில டைம் நம்மளை தாண்டியும் வாழக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இவங்க கிட்ட நிறையா இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம இவங்களை வந்து எப்படி பாஸ் ஆன் பண்ண போகிறோன்றதை யோசிச்சுட்டு ஒரு சொத்து மாதிரி வாங்குறது பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா காங்கோ ஆஃப்ரிக்கன் கிரே பேரட். ஸோ இவங்களை வந்து எப்படி காங்கோன்னு சொல்கிறேன்னா சைஸு முதல்ல காங்கோவுக்கு மட்டும்தான் இந்த சைஸ் இருக்கும். அப்புறம் இந்த ரெட் டெயில். ஸோ இவனுங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைக் ஒன் ஆஃப் தி டாப் மோஸ்ட் ஒரு டிமாண்டான பேரட்டு. ஸோ எப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்தாலுமே எத்தனை பேர் எடுத்துகிட்டு வந்தாலுமே ஓடிடும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு ரொம்ப பொடி குட்டியிலேருந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு காமனான ஒரு பேட் கேரக்டர் இருக்குது. இவனுக்கு வந்து எல்லாருமே ரொம்ப ஷை. ஸோ ஷைன்றது வந்துட்டு உங்களுக்கு வந்து கை எடுத்துகிட்டு போனால் அந்த டச் பண்ண விடாதது, இந்த அளவுக்கு வந்து ஒரு ஷையான ஒரு பேரட்டாக இருக்கும் 1 இயருக்கு மேலே. ஸோ நீங்கள் எப்படியான ஒரு கேரக்டரோட கிரே எடுத்தாலும் சரி 1 இயருக்கு மேலே தே வில் பி ரிசர்வ்டு. நல்லா பேசும், மனுஷங்க கூட வந்துட்டு இந்த தொட்டு இன்ட்ராக்ட் பண்ணுறது இல்லை வெளியில் வந்து விளையாண்டு இன்ட்ராக்ட் பண்ணுறது இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கும். அண்ட் அந்த பேர்டோட நேச்சருமே அதான். ஸோ 1 இயருக்கு மேலே கொஞ்சம் அந்த ஷைனஸ் அந்த ப்ரொடெக்டிவ்னஸ் பேர்டு கிட்ட வர ஆரம்பிக்கும். ஸோ கிரே எடுக்க போறீங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா மேக் ஷுர் பேர்டு வந்துட்டு 1 man பேர்டாக தான் இருக்க போகுது. ஸோ கிரே பேரட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க மேபி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இல்லைனா உங்களுக்கு வந்து டிவோர்ஸ்ட் பர்சன்ஸ் இல்லை டிப்ரெஷனு இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாமே வந்து தே கேன் கோ ஃபார் கிரே. ஏன்னா ஒரு பேச்சு துணைக்கு ஒரு நல்ல பேரட். ஏன்னா மற்ற பேரட்டை விட கம்பேர் பண்ணிங்கன்னா டாக்கிங் வந்து ரொம்ப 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 தெளிவாக இருக்கும் அண்ட் புரிஞ்சு பேசும். ஸோ சாப்பிட்டியா, இதை பண்ணியா, அதை பண்ணியா, இது எல்லாமே கேட்டுச்சுனாலும் பேர்டு புரிஞ்சு தான் கேட்கும். அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த விஷயத்தில் வந்து கிரேஸ் வில் சூட் ஃபார் தனியாக இருக்கிறவங்க டிப்ரெஸ்ட் பீப்புள். மற்றபடி வந்துட்டு ஒரு ஃபேமிலி பெட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா ப்ளீஸ் டோன்ட் கன்சிடர் கிரே. ஃபேமிலி பெட்டாக நிறைய பேர்டு இருக்குது. ஸோ டயட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபேட் அகெயின் அதிகமாக சாப்பிட்றவங்க, ஃப்ரூட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. பட் நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க. மெச்சூரிட்டி ஆவரேஜாக ஒரு 4 to 5 இயர்ஸ்லேயே நடந்துடும். ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 35 to 40 இயர்ஸ். ஒரு ஆள் வச்சுக்கிறதுக்கான ஒரு பேர்டாக வேணால் யூ கேன் சூஸ் அ கிரே பேரட். ஸோ இங்கே நம்மக்கிட்ட இருக்கிறதுலே பெரிய பேரட் இவர் தான், ப்ளூ அண்ட் கோல்ட் மக்காவ். ரொம்பவே எலிகண்டான பேர்ட். லைக் நான் நிறைய பேர் இவனை பார்க்கறதுக்காகவே கூட நம்ம கடைக்கு ரொம்ப காமனாக வரவங்க இருக்காங்க. பெஸ்ட் கம்பானியன் பேரட், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு பேர்டு. ப்ளூ அண்ட் கோல்ட்ஸ் மட்டும்தான் ஆக்சுவலாக ரொம்ப இருக்கிறதுலே வந்துட்டு சாதுவான ஒரு மக்காவ். மீதி இந்த ஸ்கார்லெட் இதெல்லாம் நீங்கள் நெட்லேயே ஆப்வியஸாக தேடி பார்த்தீங்கன்னாலும் தே ஆர் பிரிட்டி மச் அக்ரெசிவ். ஸோ இந்த சைஸுக்கான ஒரு பீக்கால கடி வாங்குறது வந்துட்டு யாருமே வந்து வீட்டில் விரும்ப மாட்டாங்க. இவனுங்க வந்துட்டு ஒரு அக்ரெசிவான ஒரு ப்ரீட் கிடையாது ப்ளூ அண்ட் கோல்ட். ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட்லிங் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த பேர்டை என்ன வேணாலும் அலோவ் பண்ணும். டயட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூ ஹாவ் டு கிவ் நட்ஸ் கொடுக்கலனா இந்த பேர்டு சைஸே வராது. அண்ட் இந்த கிளாசினஸ் இருக்காது, இந்த ஃபினிஷ் இருக்காது. ஸோ நட்ஸ் வந்து ஆன டெய்லி வந்துட்டு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ பிரேசில் நட்ஸு, வால்நட்ஸ், ஏன்னா நிறைய பேர் வந்து பாதாம், முந்திரி இதை மட்டும் நட்ஸோட
கிளாசிஃபிகேஷனில் கொடுத்துட்டு விட்டுருவாங்க. பிரேசில் நட் வால்நட் 100% நீங்கள் கொடுத்தே ஆகணும். லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 50+ இயர்ஸ் இவங்களும் இருந்துருவானுங்க. காமன் சிக்னஸ் இந்த மாதிரி ஒரு பெரிய பேரட் நான் வாங்குறேன், பட் எனக்கு காமனான சிக்னஸ் எதனா இருக்குமா, இல்லை பேர்டு எதனா சிக்னஸ் வருமா, இந்த மாதிரியான டவுட்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து கம்பேரிட்டிவாக நீங்கள் ஒரு காக்கட்டெயிலு, சின்ன பேர்டான ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு இந்த மாதிரியான பேர்ட்ஸ் நீங்கள் போகிறதுக்கு தீஸ் ஆர் 100% சேஃப். ஆக்சுவலாக இப்போ மக்காவுஸ் இல்லை கிரே பேரட்ஸு இல்லை காக்கட்டோஸ் இதெல்லாம் நான் சொல்லும் போது 5 இயர்ஸ் ஆகும், 10 இயர்ஸ் ஆகும். மெச்சூரிட்டிக்கே வந்துட்டு அவ்வளோ டைம் இருக்கும்போது 10 வருஷத்துக்கு நான் மினிமம், அதாவது மற்ற பேர்டுக்கு வந்துட்டு அதுதான் மொத்த ஆயுட்காலமே, இதுங்களோட குழந்தை பருவமே அவ்வளோ நாள் இருக்குது. ஸோ அதனால இவனுங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு சேஃபரான ஒரு ஆப்ஷன். ஏன்னா அதிகமான டிசீஸ் ரெசிஸ்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு வந்து பேர்டோடைய அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸே அந்த ப்ரைமாக இருக்கும். காமனான டிசீசஸ் இவங்களுக்கு வரதுன்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் அண்ட் ஃபங்கல். ஸோ ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கெட்டு போகிற ஃபுட்டை சாப்பிட்றது, இல்லை உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் தண்ணி வந்துட்டு ப்ராப்பராக சுத்தமாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை கேஜ் சுத்தமாக இல்லாமல் இருக்கலாம், பேர்டு வைக்கிற இடம் சுத்தமாக இல்லாமல் இருக்கலாம். இதுதான். ஸோ பேசிக்காக வந்து ஃபங்கல் வந்துட்டு கெட்டு போன ஃபுட்லேருந்து வரது, பேர்டு சாப்பிடும். இதெல்லாம் தான் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் பெஸ்ட் பேர்டு.